ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம புறாக்கு வந்து குளிக்கிறதுக்கு தண்ணி தான் வைக்க போகிறோம். ஏன் இத்தனை நாள் நம்ம புறாக்கு குளிக்கிறதுக்கு தண்ணி வைக்கலைன்னா கிளைமேட் சேஞ்ச் ஆகிக்கிட்டே இருந்துச்சு. அந்த டயத்தில் நம்ம புறாக்கு வந்து குளிக்கிறதுக்கு தண்ணி வச்சோம்னா புறாக்கு சளி இது மாதிரி ஏதாச்சும் நோய் வர வாய்ப்பு இருக்குது. அதனால தான் இன்றைக்கி கொஞ்சம் வெயில் அடிச்சிச்சு. இன்றைக்கி புறாக்கு குளிக்கிறதுக்கு தண்ணி வச்சிடலான்னு வச்சாச்சு. நம்ம புறா எவ்வளோ ஜாலியாக குளிக்குது பாருங்கள் வெயிலுக்கு. அதே மாதிரி புறாக்கு கன்ஃபார்ம் வாரத்தில் ஒரு நாள் இல்லை 2 நாளாச்சு குளிக்கிறதுக்கு தண்ணி வைக்கணும். ஏன்னா புறா உடம்பு சும்மாவே ஹீட்டாக தான் இருக்கும். அது வந்து நம்ம குளிக்கிறதுக்கு தண்ணி வைக்கலைன்னா ரொம்ப ஹீட்டாகி புறா ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும். இதே நம்ம வாரத்தில் ஒரு நாள் இல்லை 2 நாள் தண்ணி வைக்கும் போது புறா நல்லா ஜாலியாக குளிக்குங்க. அடுத்து நம்ம ரோமர் புறாவோட ஐசைனை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அதே மாதிரி நம்ம சேனல் 1K அடிக்க இன்னும் கொஞ்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் தான் இருக்கீங்க. பார்க்குற எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதே மாதிரி தலை சுற்று இந்த புறாக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுல இதுவும் ஒரு பார்ட் மாதிரி தான். எல்லா புறாவையும் வெயிலில் காய வைக்கணும். அதுவும் ரொம்ப மத்தியானத்துலலாம் போடக்கூடாது. ஒரு 11 மணிக்குள்ளே அடிக்கிற வெயிலில் தான் புறாவெலாம் காய போடணும். சும்மா காய போட்டால் புறாவோட ஓவர் ஹீட் ஆயிரும்ட்டு நம்ம தண்ணியில் நினச்சி போட்டிருக்கோம். இது ஒரு 4 நாள் இல்லை 3 நாளைக்கு ஒரு வாட்டி நம்ம புறாவுக்கு பண்ணலாம். நமக்கு ட்ரீட்மெண்ட் அந்த புறா எல்லாமே ஓரளவு தேறிடுச்சு. நம்ம இன்னும் தலை சுற்று புறாக்கு ட்ரீட்மெண்ட் வீடியோ போடாததுக்கு காரணம் வந்து நம்ம வீடியோ எடுக்கிறதுக்கு ஆள் இல்லை. நம்மளே தான் வீடியோ எடுக்கணும். இன்றைக்கி முடிஞ்சால் இன்றைக்கி வீடியோ வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்டே டியூன்ட்.